அனைவருக்கும் வணக்கம். நான் அசோக் ராஜ். இந்த வீடியோ நம்ம எதை பற்றி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா, டெல்டா டினா என்ன, லோ டெல்டா டினா என்ன, ஹை டெல்டா டினா என்ன, அண்ட் டெல்டா டி சிண்ட்ரோம், லோ டெல்டா டி சிண்ட்ரோம்னா என்ன அப்படின்றத பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ண போறோம். ஸோ இது வந்து ரொம்ப பேசிக்கான வீடியோ தான். நிறைய பேருக்கு அந்த விஷயம் தெரியல. ஸோ அதுக்காக அந்த வீடியோஸ் தெரியாதவங்க இந்த வீடியோ ஃபுல்லாக வாட்ச் பண்ணீங்க அப்படின்னா அந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தெரியும். சரிங்களா? ஸோ இந்த சேனலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டெய்லி ஏதாவது ஒரு இன்ஃபர்மேஷன், ஒரு டெக்னிக்கல் ரிலேட்டடாகவும் சரி, இல்லை மக்களுக்கு யூஸ் ஆகிற ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, டெய்லி நாங்கள் வந்து போஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ கீப் வாட்சிங் அவர் சேனல் அண்ட் கீப் சப்போர்ட்டிங் அவர் சேனல். ஓகே, ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஓகே, ஃபர்ஸ்ட் டெல்டா டி. ஸோ சில்லர் மெயின்டைன் பண்ணுற எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா டெல்டா டி அப்படின்றது வந்து ஒரு விஷயம் தெரிஞ்சிருக்கும். சரிங்களா? ஒரு HVAC டெக்னீஷியன், ஒரு HVAC இண்டஸ்ட்ரியில் நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா டெல்டா டி இஸ் எ ஃபேமஸ் வேர்ட். ஓகே, ஸோ டெல்டா டி அப்படின்னா என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா லீவிங், அதாவது ஒரு எவாபரேட்டர் காயில் இருக்குது, ஒரு சில்லர் இருக்குது, ஒரு சில்லர் உள்ள வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் இன் ஆகும், திருப்பி அவுட் ஆகும். ஸோ அப்போ என்ட்ரிங் வாட்டர் டெம்பரேச்சர், லீவிங் வாட்டர் டெம்பரேச்சர், கரெக்டுங்களா? அந்த என்ட்ரிங் வாட்டர் டெம்பரேச்சருக்கும் லீவிங் சில்டு வாட்டர் டெம்பரேச்சருக்கும் இடையே உள்ள அந்த டிஃபரன்ஸா வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம டெல்டா டி அப்படின்னு சொல்லுவோம். கரெக்டுங்களா? ஸோ இதுல என்ன ஹை டெல்டா டி, லோ டெல்டா டி. ஸோ ஒரு சிம்பிள் விஷயம். இப்போ என்னுடைய சில்லர் வந்து டிசைன் ஃபார் டெல்டா டி 4 டிகிரி செல்சியஸ். ஓகே, என்னோட டிசைன் வந்து டெல்டா டி வந்து 4 தான் மெயின்டைன் பண்ணணும். கரெக்டுங்களா? ஸோ இப்போ ஃபர்ஸ்ட் கேஸ் எடுத்துக்கங்க. என்ட்ரிங் வாட்டர் டெம்பரேச்சர் 10 டிகிரி செல்சியஸ். ஸோ லீவிங் வாட்டர் டெம்பரேச்சர் 5 டிகிரி செல்சியஸ். ஸோ என்ட்ரிங் வாட்டர் டெம்பரேச்சர் மைனஸ் லீவிங் வாட்டர் டெம்பரேச்சர் தான் நான் டெல்டா டின்னு சொன்னேன். ஸோ அப்போ 10 டிகிரி செல்சியஸ் மைனஸ் 5 டிகிரி செல்சியஸ் வந்தீங்கன்னா 10 மைனஸ் 5 வந்து 5. கரெக்டுங்களா? இது என்ட்ரிங் லீவிங், சில்லருடைய லீவிங், இது சில்லருடைய என்ட்ரிங் டெம்பரேச்சர். ஸோ அப்போ டெல்டா டி 5. எனக்கு டிசைனே வந்து பார்த்தீங்கன்னா டெல்டா டி வந்து 4 டிகிரி செல்சியஸ் தான், ஆனால் எனக்கு 5 வருது. இட் மீன்ஸ் தட் என்ன அப்படின்னா ஹை டெல்டா டி. ஸோ இந்த சினாரியோவை we can say as ஹை டெல்டா டி. ஸோ ஹை டெல்டா டியில் இருக்கு அப்படின்னா என்ன விஷயம் அப்படின்னா உங்களுடைய சில்லர் வந்து ஒர்க் ஆகிட்டு இருக்கு, எஃபிஷியண்டாக ஒர்க் ஆகிட்டு இருக்கு. இஸ் ட்ரைங் டு அச்சீவ் த செட் பாயிண்ட். நான் வந்து செட் பாயிண்ட் வந்து மேபி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இப்போ என்ன 5 இருக்கா, நான் வந்து ஒரு 6 அந்த மாதிரி ஒரு 6 டிகிரி செல்சியஸ் நான் வந்து செட் பண்ணி வச்சிருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். அந்த 6 டிகிரி செல்சியஸுக்கு அது ட்ரை பண்ணும், அந்த செட் பாயிண்ட்டை வந்து ரீச் பண்ணுறது ட்ரை பண்ணும். ஸோ திஸ் சினாரியோ இஸ் ஃபைன். ஸோ சில்லர் இஸ் ஒர்க்கிங் எஃபிஷியன்ட்லி. ஓகே, ஸோ ஹை டெல்டா டி சினாரியோ. ஸோ லோ டெல்டா டி சினாரியோ, அதே என்ட்ரிங் வாட்டர் டெம்பரேச்சர் வந்து 10 டிகிரி செல்சியஸ், லீவிங் வாட்டர் டெம்பரேச்சர் 8 டிகிரி செல்சியஸ். ரெண்டுக்குள்ள டிஃபரன்ஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா 2. ஸோ இந்த 2 டிகிரி அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா என்னோட டிசைன்ல இருந்து கம்மியா இருக்கு. ஸோ டிசைன்ல இருந்து கம்மியா இருக்கிறதால இந்த சினாரியோவை நம்ம என்ன சொல்லலாம் அப்படின்னா லோ டெல்டா டி அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ இந்த லோ டெல்டா டி அப்படின்றது தான் வந்து பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்கள். இந்த லோ டெல்டா டி வந்து உங்களோட சில்டு வாட்டர் சிஸ்டத்தில் இருந்துச்சு அப்படின்னா நிறைய ப்ராப்ளங்கள், நிறைய பிரச்சனைகள் வரும். லோ டெல்டா டி வந்து கண்டினியூஸாக மெயின்டைன் ஆகிட்டே இருந்ததுன்னா. ஸோ அட் எனி காஸ்ட் நீங்கள் எந்த ஒரு சில்லர் பிளான்ட் மெயின்டைன் பண்ணாலும் லோ டெல்டா டி அப்படின்ற ஒரு சினாரியோ வரும். எப்போ வரும் அப்படின்னா நம்மளுடைய லோடெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரெடியூஸ் ஆகி வரும்போது உங்களுக்கு அங்கே அங்கே வந்து ஹீட் லோடே இல்லை அப்படின்ற பட்சத்தில் வரும். அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா சில்லர் வந்து நம்ம அதுக்கேற்ற மாதிரி வந்து அதோட லோட் ப்ரொஃபைலை வந்து மாற்றிக்கணும். அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து அதுக்கான சிஸ்டத்தெல்லாம் வந்து மாற்றி அமைக்கணும். சரிங்களா? அப்படி இல்லை அப்படின்னா அந்த லோ டெல்டா டி அந்த சினாரியோ தான் வந்து லோ டெல்டா டி சிண்ட்ரோம். ஏன்னா நிறைய விஷயங்கள் ப்ராப்ளம் வருது அதனால. ஸோ அதனால தான் வந்து நம்ம லோ டெல்டா டி சிண்ட்ரோம் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இந்த லோ டெல்டா டி சிண்ட்ரோம் வந்து எதனாலலாம் அந்த லோ டெல்டா டி சிண்ட்ரோம் வரதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது, என்னென்ன மிஸ்டேக் டிசைன் மிஸ்டேக் பண்ணால் இதெல்லாம் வரும் அப்படின்றது வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எந்தெந்த டிசைன் மிஸ்டேக் தவிர வேற என்னென்ன விஷயங்கள்லாம் ஓவர் சைஸ் பண்ணால், எந்தெந்த விஷயத்தில் ஓவர் சைஸ் பண்ணால் இந்த மாதிரி லோ டெல்டா டி சிண்ட்ரோம் விஷயம் வந்து நம்மளுக்கு வரும் அப்படின்றத பற்றியும், அதனால என்ன வந்து மேஜராக என்ன எஃபெக்ட் ஆகும் அப்படின்றத பற்றியும் நம்ம இன்னொரு வீடியோவில் டிஸ்கஸ் பண்ணுவோம். ஸோ இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா லோ டெல்டா டி அப்படின்றத வந்து நம்ம எதை டிஃபைன் பண்ணி நம்ம சொல்கிறோம்னா நம்மளோட டிசைன் டெல்டா டியை பேஸ் பண்ணி தான். ஹையாக இருந்ததுன்னா ஹை, லோவா இருந்ததுன்னா லோவா இருந்தது அப்படின்னா அது வந்து பாத்தீங்கன்னா இட் காஸ் சம் ப்ராப்ளம் இன் தி என்டையர் சில்டு வாட்டர் சிஸ்டம், என்டையர் சில்டு வாட்டர் பிளான்ட். சரிங்களா? ஸோ அதனால லோ டெல்டா டி சிண்ட்ரோம் சினாரியோ நம்ம அவாய்ட் பண்றதுக்கு என்னென்ன ஸ்டெப்ஸ் எல்லாம் எடுக்கணும் அப்படின்றத வந்து உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஸோ கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க, இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்டுகளும் ஷேர் பண்ணுங்க. ஸோ அதை பற்றின ஒரு டீடைல் இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு நான் இதே சேனலில் நான் போஸ்ட் பண்றேன். ஓகே, ஸோ தேங்க்யூ. ஸோ கீப் சப்போர்ட்டிங் அவர் சேனல் அண்ட் கீப் வாட்சிங் அவர் வீடியோஸ். ஹேவ் எ நைஸ் டே. பாய்.